தாய் பாசத்துக்கு மரணமே கிடையாதுங்க. இப்போ இந்த செய்தி கண்டிப்பா உங்களை சென்டிமெண்ட் டச் பண்ணிடும். இறந்து போன மகனை 18 வருஷங்களா பாதுகாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க ஒரு அம்மா. அந்த தாயோட பாச செய்தியை இப்ப பாப்போமா? ஜார்ஜியா நாட்டை சேர்ந்தவர் சியூரி வரட்ஸ்கேலியா. இவரது மகன் ஜோனி பஹரத்சே கடந்த 18 வருடங்களுக்கு முன்பு எதிர்பாராத விதமாக தனது 22வது வயதில் திடீரென மரணமடைந்தான். ஆயினும் மகனை பிரிய மனமில்லாத அந்த தாய் மகனின் உடலை பதப்படுத்தி வீட்டிலேயே வைத்திருக்கிறார். ஒருநாள் கனவில் தோன்றிய அசரீரி குரல் ஒன்று ஜோனியின் உடல் கெட்டுப்போகாமல் இருக்க அதன் மீது தினமும் வோட்காவை ஊற்ற சொன்னதால் அன்று முதல் தினமும் வோட்காவை ஜோனியின் உடல் மீது தெளித்து வந்துள்ளார் சியூரி. மேலும் ஜோனியின் குழந்தைகள் தனது தந்தை எப்படிப்பட்டவர் என்பதை காண வேண்டும் என்பதற்காக தினமும் வோட்காவை ஊற்றி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஒருநாள் வோட்கா ஊற்றாவிட்டாலும் ஜோனியின் உடல் கருப்பு நிறமாக மாறிவிடும் என்றும் தெரிவித்துள்ளார். Թե გადაწყვეტილება მუშემიღით მუშ დროს შევადა საფლავით მომარე და ნაშარი მომას